ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிள்ளை நிலாக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம்ம மாலை வேளைகளில் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிற ஒரு பஜ்ஜி வகையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வழக்கமாக நாம் பஜ்ஜி அப்படின்னா வாழைக்காயிலையோ இல்லை உருளைக்கிழங்குலையோ வெங்காயத்துலேயோ இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சு தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் இது ஒரு ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம உடலுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய ஒரு மூலிகையால் செஞ்சது. அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் இந்த மூலிகையை நம்ம எல்லார் வீட்லேயும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது நம்ம வீட்டில் வளர்கிற இந்த கற்பூரவள்ளி செடி தாங்க. அந்த கற்பூரவள்ளி செடிகளில் இருந்து இந்த இலைகளை மட்டும் நல்லா பறிச்சிட்டு வந்துட்டு இந்த மாதிரி தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற போட்டுட்டு இப்படி தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அதில் இருக்கிற மண்ணெல்லாம் நல்லா சீக்கிரம் போயிடும். அதுக்காக தான் இது கழுவி வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம பஜ்ஜி செய்யறதுக்கு தேவையான மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டுருக்கேன். இந்த 2 டம்ளர் கடலை மாவுக்கு நான் ஒரு 1/4 டம்ளர் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி மாவு உருண்டைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம எண்ணெயில் போடும்போது இந்த மாதிரி உருண்டைகள் இருந்ததுன்னா வெடிச்சிடும். இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.25 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் குறைவான அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ப சோடா மாவு நம்ம வீடுகளில் இருக்கிறது. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணீர் விட்டு கரைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எப்படி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவுகள் அங்கங்கே தங்கிடாமல் எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணீர் விட்டுக்கலாம். முதல்லையே அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கையை வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதில் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கிறேன். இந்த பஜ்ஜிக்கு மாவு கரைக்கும் போது அதோடைய பக்குவம், இப்போ நீங்கள் இதை கரைச்சி முடிச்சுட்டு உங்கள் விரலில் ஒரு விரலை அந்த பஜ்ஜியில் நீங்கள் மாவில் விட்டு எடுத்திங்கன்னா அதில் உங்களோட விரல் தோல் பகுதி தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் விட்டும் பார்க்கலாம். ஸ்பூனோட பகுதி தெரியாமல் மாவு மூடி இருக்கணும். அது சரியான பக்குவம். நான் இப்போ இந்த கற்பூரவள்ளி இலைகளை கழுவி தண்ணீர் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பஜ்ஜியை போட ஆரம்பிக்கலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடான பிறகு நம்ம இந்த பஜ்ஜி பொரிக்க தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ கடாய் சூடாயிருச்சு. நான் எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சான்னு கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள். அது மேலே எழும்பி வந்தால் சரியான பக்குவத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம பஜ்ஜியை போடலாம். அந்த கற்பூரவள்ளி இலையை எடுத்து மாவில் துவச்சி இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ அதை நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த பஜ்ஜியை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற இலைகளையும் இந்த மாவில் போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம்.
பாருங்கள், நம்ம பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. இதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதை பிரித்து காட்டுறேன் பாருங்கள், உள்ளெல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த இலையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த இலையோட வாசம் துளி கூட அதில் வராது. இலைகளை அப்படியே பச்சையாக மென்று தின்னவோ இல்லை நீங்கள் சாறு எடுத்து கொடுத்தீங்கன்னா அதை குடிக்கவோ குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பஜ்ஜி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. டாக்டர் கொடுக்குற மருந்து மாத்திரையில் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி வீட்டு வைத்தியங்களையும் நம்ம குழந்தைங்களோட இருமல் சளியை நாம் போக்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.